வெல்கம் பேக் டு தமிழ்வா சேனல். இட்ஸ் மீ சிவகங்கை. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கியர் போட்டதுக்கப்புறமா நம்மளுடைய கிளச்சை பார்த்தீங்கன்னா எப்படி ரிலீஸ் பண்ணுறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த டைமில் தான் வந்து கியர் ரிலீஸ் பண்ணுற டைமில் தான் வந்து கார் ஸ்டாப் ஆகிடும். ஸோ அதை பற்றி நம்ம எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பற்றி நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு மேக் பண்ணி போட்டிருக்கோம். போகலாம். வீடியோக்குள்ளே போடும்போது தமிழ்வா சேனல் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லேர்ன் பண்ணுறீங்க, கற்றுக்குறீங்கன்னாக்கா நீங்கள் பேக் ஃபுட்லேயே வந்து காரை வந்து ஓட்டுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதாவது நம்ம வந்து ஆக்சிலேட்டரும் சரி, நம்ம பிரேக் கிளச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணுறப்ப எந்த அளவுக்கு நம்ம ப்ரெஷர் கொடுக்குறோன்றதை நம்ம ஃபீல் பண்ணுவோம். நம்ம வந்தீங்கன்னா எந்த கால் வந்து எந்த பக்கம் வந்து கரெக்டாக வைக்கிறோன்றதை ஃபீல் பண்ணுவோம். ஸோ நீங்கள் நல்லா கற்றுக்கிறதுக்கப்புறமா நீங்கள் ஷூஸ் ஆர் செப்பல்ஸ் போட்டுட்டு ஓட்டலாம். கியர் போட்டு கிளச்சு வந்து எப்படி ரிலீஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். அதாவது நம்ம கிளச்சை வந்து மெரிச்சிட்டு அதுக்கப்புறமா கியர் போடுவீங்க. கியரை போட்டதுக்கப்புறமா நீங்கள் கிளச்சிலேருந்து காலை கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ண போகிற டைமில் உங்கள் ரைட் சைட் கால் பார்த்தீங்கன்னா பிரேக்கில் இருக்கும். அப்போ அந்த கிளச்சு பார்த்தீங்கன்னா லைட்டாக நீங்கள் லெஃப்ட் சைடில் இருக்கிற கிளச்சு பார்த்தீங்கன்னா கிளச்சு ரிமூவ் அப்படியே மேலே வர நம்ம ரைட் சைடுல கால் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆக்சிலேட்டருக்கு மூவ் ஆகிடும். ஓகேங்களா? அதான் கிளச் ரிலீஸ். நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கியர் போட்டுட்டு எப்படி வந்து கிளச்சை வந்து ரிலீஸ் பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறமா காரை ஸ்டார்ட் பண்ணி எப்படின்றத காமிக்கிறேன். எனக்கு வந்து கேமரா பிடிக்கிறதுக்கு யாரும் இல்லை, நானே தான் செல்ஃபாக எடுக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. உங்களுக்கு புரிகிற அளவுக்கு நான் மோஸ்ட்லி எடுத்து கொடுத்துட்றேன். நம்ம பேக் ஃபுட் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கணும், அந்த மாதிரி ரெஸ்ட்டில் இருக்கணும். அப்புறம் அதுக்கு அப்படி இருக்கணும்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சீட்டை வந்து நல்லா கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து கீழே வந்து டச் ஆகிருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணுறப்ப கால் வந்து மட்டும் மூவ் ஆகும் வந்து, ஆனால் வந்து ரெஸ்ட்லேயே தான் இருக்கும் கால் கீழே பார்த்தீங்கன்னா. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் எந்த மாதிரி செய்கிறேன்றது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஏ பி சி. ஏ பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர், பி பார்த்தீங்கன்னா பிரேக், சி பார்த்தீங்கன்னா கிளச்சு. ஏ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பயுமே வந்து கார் ஓட்டுறதுக்கு முன்னாடி வந்து பேர் ஃபுட்டில் ஓட்டுறது ரொம்ப நல்லது ஸ்டார்டிங்கில். ஏன்னாக்கா நம்மளுக்கு வந்து அப்போ தான் ஃபீல் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டச் பண்ணுறது வந்து ஃபீல் பண்ணும். நம்ம ரைட் கால் இருக்குது இல்லைங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரைட் ஃபுட் தான் பார்த்தீங்கன்னா பிரேக், ஆக்சிலேட்டருக்கும் சரி பிரேக்குக்கும் ஒரே கால் தான் வந்து மூவ் ஆகும். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா பேர் ஃபுட்டில் வந்து இது வந்து ஸ்டார்டிங்கில் செய்யறது ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைட் கால் இருக்குது இல்லையா, அதில் வர கட்டை வரலால் தான் நம்ம ஆக்சிலேட்டரை வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணுவோம். இப்படி ப்ரெஸ் பண்ணப்போ தான் பார்த்தீங்கன்னா பிரேக்குக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பக்கமாக இதே ரைட் கால் தான் வந்து பிரேக்குக்கு போவோம். இது வந்து நம்ம இப்படி கூட ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நம்ம அது வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கியர் நீங்கள் ஃபுல்லாக போட்டால் தான் நீங்கள் வந்து கியர் விழும். நீங்கள் ஆஃப் ஆகாமல் இருக்கிறப்ப என்ன ஆகுனா கியர் வந்து விழாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கியர் வேலைன்னு சொல்லிட்டு கியரை பிடிச்சி ரொம்ப ஆட்டிக்கிட்டே இருப்போம். என்னடா கியர் விழலன்னு சொல்லிட்டு அதிலே பயம் வந்துடும் நம்மளுக்கு. நான் கிளச்சை மறிச்சு ஃபஸ்ட் கீர் போட்டேன். கிளச்சை வந்து ரிலீஸ் பண்ணுறப்ப என்னோட ரைட் சைடு வந்து பிரேக்கில் இருக்க கால் பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டருக்கு போயிட்டு இப்போ செகண்ட் கீருக்கு ப்ரெஸ் பண்ணிட்டு கீர் போகிறேன். கிளச்சு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறப்ப பிரேக்கிலேருந்து என்னோட ரைட் சைட் கால் பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டருக்கு போயிடுச்சு. தேர்ட் கீர் போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீர் போட்டுட்டு கிளச்சை மறிச்சிட்டு கீர் போகிறேன். இப்போ பிரேக்கில் இருக்குது எங்கள் கால் ரைட் சைடு. இப்போ அதை ரிலீஸ் பண்ணுறப்ப ஆக்சிலேட்டருக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஒரு கீர் போடுறப்பையும் கிளச்சை வந்து மெரிச்சிட்டு கீர் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளச்சை ரிலீஸ் பண்ணுறப்ப பிரேக்கில் இருக்கிற நம்மளோட கால் பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டருக்கு போயிடும். காலில் வந்து எப்படி செய்யணுன்றதை வந்து அப்படியே சொல்லி காமிச்சிருந்தேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எப்படி செய்யணும்னு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம கார் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு எப்படி வந்து கியர்லாம் போட போகிறோன்னு பார்க்க போகிறோம். காரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹேண்ட் பிரேக் எடுத்துருக்கணும். ஹேண்ட் பிரேக்கை பார்த்தீங்கன்னா இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு கீழே தள்ளிங்கன்னா ஹேண்ட் பிரேக் வந்து நம்ம எடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காரை ஸ்டார்ட் பண்ணணும். நியூட்ரல் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நியூட்ரல் இப்படி ஆர்டர் பண்ணி நம்ம சென்டராக வந்து ஆர்டர் பண்ணி நம்ம நியூட்ரலில் வச்சுட்டு நம்ம காரை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காரை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கியர் போட போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளச்சு மெரிக்கணும். கிளச்சு பாருங்கள் எப்படி மெரிக்கிறதுன்னு. கிளச்சை வந்து இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணணும். இப்படி ப்ரெஸ் பண்ணி மெரிச்சிட்டு அதுக்கப்புறமா இங்கே இருக்க இல்லைங்க கீரு இல்லை போட்டிருக்க பார்த்தீங்க கீர் என்னென்ன கீருன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த கீரை வந்து ஃபஸ்ட் கியர் போட்டுக்கணும். ஃபஸ்ட் கியர் போட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறமா தான் வந்து கிளச்சை வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ரிலீஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா கார் மூவ் ஆகிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
இப்போ நான் இந்த பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ண பார்த்தீங்கன்னா கார் மூவ் ஆகும் ஃபஸ்ட் கியரில். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆக்சிலேட்டருக்கு என் கால் இந்த கால் போயிடுச்சு. இப்போ வந்து ஃபுல்லாகவே நான் ரிலீஸ் பண்ணிட்டேன். அப்போ வந்து ஆக்சிலேட்டர் வந்து இப்படி கொடுத்துக்கிட்டே இருப்பேன், கார் மூவ் ஆகிட்டே இருக்கும். மோஸ்ட்லி இப்போ வர காரில் எல்லாமே நம்ம வந்திங்கன்னா கியர் போட்டு கிளச்சில் வந்து ரிலீஸ் பண்ணுறப்ப லைட்டாக வந்து மூவ் ஆகும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் கியர் போடுற மாதிரி இருக்கும். இப்படி லைட்டாக ஃபஸ்ட் கியரில் போயிட்டே பார்த்து நம்ம செகண்ட் கியர் போட போகிறோம். செகண்ட் கியர் போடுறப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த கிளச் இருக்குது இல்லைங்களா, அந்த கிளச்சை நல்லா ப்ரெஸ் பண்ணுவோம். இப்படி ப்ரெஸ் பண்ண உடனே உள்ளே போயிடும். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செகண்ட் கியர் போட போகிறோம். இப்போ பாருங்கள், கார் போயிட்டே இருக்குது, செகண்ட் கியர் போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கிளச்சை வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் அங்கே காட்டுறேன். இப்படி நான் ரிலீஸ் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த பிரேக்கில் இருக்க கால் பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டருக்கு இப்படி போயிட்டு ஃபாஸ்ட்டாக கொடுக்கணும். செகண்ட் கியருக்கான ஃபாஸ்ட் வந்து நம்ம இந்த காலில் வந்து ரைட் சைட் காலில் நம்ம கொடுக்கணும். அதேமாரி தேர்ட் கியர் பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து ஆக்சிலேட்டர் வந்து பாருங்கள், தேர்ட் கியர் போகிறப்ப என்னுடைய ரைட் சைட் கால் பார்த்தீங்கன்னா பிரேக்குக்கு வந்துடுது. அப்புறமா இங்கே வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நான் வந்து தேர்ட் கியர் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் கியரில் இருக்கோம். செகண்ட் கியர்லேருந்து வந்து நம்ம வந்து தேர்ட் கியர் போக போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கார் போயிட்டே இருக்க பார்த்து இந்த மாதிரிங்க கிளச்சை பார்த்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணணும். கிளச்சை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தேர்ட் கியருக்கு லைட்டாக நியூட்ரலில் போயிட்டு அப்புறம் லைட்டாக பெண்ட் பண்ணி முன்னாடி போனீங்கன்னா வந்து தேர்ட் கியரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கிளச்சை வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த ரைட் சைடில் இருக்கிற பிரேக்கில் இருக்கிற கால் பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டருக்கு போயிடும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொடுக்கணும். ஏன்னா தேர்ட் கியர் வரப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாஸ்ட் வந்துடணும், இல்லைனா வந்து கார் ஆஃப் ஆகிடும். சரி, இல்லை ஸ்பீட் பிரேக்கில் வந்து செகண்ட் கியரில் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக்கில் மேலே இறங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கூட தேர்ட் கியர் போட்டுக்கலாம். இதேமாதிரி 5 கியர் வரைக்கும் நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். நம்ம ரிவர்ஸ் கியருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கிளச்சை ப்ரெஸ் பண்ணிட்டு ரிவர்ஸ் கியர் போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கார் வந்து டேரெக்டாகவே பின்னாடி போக ஆரம்பிச்சிடும். அந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைட் கால் வந்து பிரேக்கில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம பின்னாடி ஏதாவது வண்டி வந்தாலும் சரி, நம்ம ஸ்லோ பண்ணாலும் இப்படி பிரேக்கை ப்ரெஸ் பண்ணாலும் ஸ்டாப் ஆகிடும். நம்ம வந்து கார் ஓட்டுறதுக்கு வெளியே எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா காரை வந்து ஒரு கியரில் போட்டுட்டு நம்ம வந்து அடிக்கடி வந்து கிளச்சை வந்து எப்படி ரிலீஸ் பண்ணுறோம், அப்போ எப்படி இந்த கால் வந்து நம்மளுக்கு மாறுது நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணப்போ உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இது இவ்வளோதான், ரொம்ப ஈஸியானது தான் இது. நான் செகண்ட் கியரில் வந்து கார் ஓட்டிகிட்டு போயிருக்கேன். இப்போ தேர்ட் கியர் போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் கியர்லேருந்து நியூட்ரலில் வந்து கொஞ்சம் ஜஸ்ட் முன்னாடி போனால் தேர்ட் கியர். இப்போ ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் ஃபோர்த் கியர் டேரெக்டாக அப்படியே போடுறேன் பேக்கில். இப்போ வந்து ஸ்பீடாக போடுவோம். நம்ம ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கீரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸ்பீடாக போனால் 3, 4ன்னு, இல்லை நார்மலாக இருந்தால் ஸ்பீடு வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட். இன்னொருத்தரும் கேட்டிருந்தாரு வந்து காரை வந்து தனியாக ஓட்டி காட்டுங்கன்னு. ஓட்டி காட்டுறது பிரச்சனை இல்லை. என்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாததுனால எனக்கு ஒரு ஆள் வந்து இது கேமரா பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுறாங்க. ஸோ அதனால தான் வந்து தனியாக ஓட்டி காட்ட முடியல. நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.